ஸோ இன்றைக்கி நமக்கு மெயினாக என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சின்ன டாஸ்க் தான். ரியர் பிரேக் பேட் வந்து டியூ டு வேர் அண்ட் டயர் ஒரு 4000 கிலோமீட்டருக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா. ஸோ அதனால் என்ன சவுண்டு வருது, பிரேக் அடிக்கும்போது கூட அந்த ஸ்குவீலிங் சவுண்டு கீ அப்படின்ற ஒரு நாயிங் சவுண்டு ஒன்று வருது. ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா பிரேக் பேடை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ராட் இருக்கும், தென் 2 சைடு 2 பின் இருக்கும். பின்னு ராடு ரிமூவ் பண்ணிவிட்டு பிரேக் பேட் ரெண்டுத்தையும் வெளில எடுத்துகிட்டு நான் ஃப்ரிக்ஷன் சைடில் நம்ம காப்பர் க்ரீஸ் அப்படின்னு ஒன்று இப்போது வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது நத்திங் பட் அ லூப்ரிகேஷன். இது போடணும், இது போட்டால் அது கொஞ்சம் ஸ்மூத்தாகிடும். அப்புறம் ஃப்ரிக்ஷன் சைடு வந்துட்டு ஹேவ் டு க்ளீன் அ பிட். சாண்ட் பேப்பர் இருக்குது, ஸோ அதை கொஞ்சம் சாண்ட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பிரேக் பேடை திருப்பி ஃபிக்ஸ் பண்ணோம். அதுதான் ஒரு சின்ன டாஸ்க் தான் இன்றைக்கி. ஸோ I'll show how exactly it looks like. இப்போது இதுதான் டிஸ்க் பிரேக்கு, பேக் ரியர் டிஸ்க் பிரேக்கு. ஸோ இது கேலிப்பர், இந்த ஹோல் யூனிட் பேர் கேலிப்பர். இந்த இதுதான் அந்த பின்னு, ஆர் பின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 பின்னையும் எடுத்துட்டா இந்த குட்டி ராடு வந்துட்டு தென் வெளில வந்துடும். அதை தட்டி எடுக்கணும், தட்டி அதர் சைட்லேருந்து வெளில எடுத்துடலாம். வெளில எடுத்துகிட்டு தென் அப்புறமா என்ன பண்ணணுன்னா நம்ம இங்கே பேடு 2 பிரேக் பேடு இது இருக்கு இல்லையா, அந்த நாப் அப்படியே வெளில வந்துடும். இதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுடலாம். ஒன் திங் டு மேக் ஷுர் இஸ், இதை ரிமூவ் பண்ணினதுக்கு அப்புறமா வந்துட்டு எதுவும் பிரேக்கு பை மிஸ்டேக் கூட ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது, ஏன்னா அப்புறம் அந்த கேலிப்ரேஷன் மாறிடும். ஸோ அது கிளியராக இருக்கணும். ஸோ ஜஸ்ட் டு ரிமைண்ட் தட் ஐ திங்க் அது மேலே ஏதாவது ஒரு சின்ன துணி போட்டுக்கலாம். ஸோ தட் குட்டீஸ் சக்தி சத்யா வந்தால் கூட பை மிஸ்டேக் தே வில் நாட் பி ஏபிள் டு கெட் ஆன் தட். ஓகேவா? ஸோ இதுதான் பார்ப்போம். லெட்ஸ் see how quickly I'm able to do that அப்படின்ட்டு. இதுதான் பிரேக் பேட். ஸோ இதுதான் வந்து உள்ள அந்த 2 சைடும் ஹோல்ட் பண்ணுற சைடு, ஃப்ரிக்ஷன் சைடு. இது பின்னாடி சைடு தான் நான் ஃப்ரிக்ஷன் சைடு. ஸோ இங்கே தான் நம்ம வந்து அப்ளை a bit of இந்த காப்பர் க்ரீஸ் அண்ட் இங்கே சாண்டிங் பண்ணணும். ஓகே, அந்த ராடு, கனெக்டிங் ராடு. முடிச்சிடலாமா?
Job done.